பேச போகிறோம்னா இன்னைக்கு என்ன பேச பல் கடிக்கிற பழக்கம் இருக்கும். நைட் தூங்கும்போது வந்து மோட்டர் ஓட்டுற மாதிரி சவுண்ட் கேட்கும். ஏன்னா நான் ஒரு கேஸ் பார்த்தேன். முந்தானத்து வரும்போது அவங்க சொன்னாங்க, ஐயோ நைட் தூங்க விட மாட்டேங்கிறாங்க, ரொம்ப மோட்டர் ஓட்டுறாங்க, நைட் எல்லாம் கடிக்கிறாங்க, இதனால ஏதாவது பிரச்சனை வரும்னா நம்ம 3 டைப் ஆஃப் கடிக்கிறது இருக்கு. ஒன்று டென்ஷன்ல இன்னும் கடிப்போம். நைட்டு வந்து மோட்டர் ஓட்டுற மாதிரி ஓட்டுவாங்க, கரெக்டு கரெக்டு கரெக்ட் கரெக்டுன்னு பல்லு தேய் நல்லா ஓட்டுவாங்க. அது பேர் வந்து ப்ரக்சிசம் ஹேபிட்னு சொல்லுவோம். பல் கடிக்கிற பழக்கம் டென்ஷனாலையும் ஸ்ட்ரெஸ்னாலையும் இல்லை, இது ஒரு ஹேபிட்டாகவே இருக்கும். ஸோ இதனால என்ன பிரச்சனை வரும்னா பல் தேய்மானம், பல்லோட மேலே இருக்க பாகம் எனாமல் தேஞ்சு பல் கூச்சல் வரும். ஸோ பயப்பட வேணாம், இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு. என்னன்னா சாஃப்ட் ஸ்பிளிண்ட்னு சொல்லுவோம். நம்ம என்னன்னா பல்லுக்கு மேலே ஒரு ஸ்பிளிண்ட் மாதிரி போடுவோம். இந்த கேஸுக்கு தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். நான் எல்லா கேஸஸும் வந்து டேனியன் டென்டல் லேப்னு சொல்லி ஒரு லேபு நல்லா பண்ணுறாங்க, பெஸ்ட் ப்ரைஸஸில் நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த லேபில் தான் கொடுத்து நான் செய்ய வைப்பேன். இந்த மாதிரி தான் இருக்குங்க, பாருங்கள் பல்லில் மேலே இந்த மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும். ஸோ இதை நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு சேஃப் கார்டு மாதிரி ஆகிடும். பல்லுக்கும் கீழே பல்லுக்கும் மேல் பல்லும் ஒட்டாமல் ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது பண்ணிக்கிட்டா அந்த ஹேபிட்காரவங்களுக்கு வந்து பிரச்சனை எதுவும் வராது. ஸோ பயப்பட வேணாம், அது ஒரு ஹேபிட்டு, ஸ்ட்ரெஸ்னாலே பண்ணுவோம். ஸோ அதை வெளியே வர்றதுக்கு என்னன்னா நம்ம ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் மீன்ஸ் பல்லு கடிக்கிற பழக்கம்னால நிறைய டிஃபெக்ட்ஸுக்கு என்ன ஆகும்னா ப்ரெஷர் ஃபார்ம் ஆகும். நம்ம பல்லுக்கும் பல்லும் கடிக்கும் போது நல்லா ப்ரெஷர் ஃபார்ம் ஆகும், தேய்மானம் வரும், ப்ளீடிங் வரும், ஈர்லேருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் வருது. இனிமேல் நான் என்னென்ன பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நான் அந்த டாப்பிக்கெல்லாம் இனிமேல் பேசலாம்னு இருக்கேன். எனக்கு வர கேசஸும் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன். ஸோ இன்னைக்கு பேசின டாபிக் பேர் ப்ரக்சிசம் ஹேபிட், பல் கடிக்கிற பழக்கம். அதுக்கு வந்து ஸ்பிளிண்ட், சாஃப்ட் ஸ்பிளிண்ட்னு ஒரு இருக்குது ஹேபிட் பிரேக் பண்ணுறதுக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணிங்கன்னா அது சரியாக போய் மீன்ஸ் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் எஃபெக்ட் ஆகாமல் இருக்கலாம். சரியா? வீடியோ பார்க்குறதுக்கு தேங்க்யூ. டூ சப்போர்ட் அஸ். உங்களுக்கு பிடிச்ச ஜஸ்ட் எனக்கு ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஏன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு டாபிக்ஸ் எடுத்து நம்ம பண்ணுறோம், ஒரு எஃபோர்ட் எடுத்து. யூடியூபர்ஸ் வந்து சும்மா இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு எஃபோர்ட் எடுத்து ஒரு பொருளை வந்து ஒரு மக்கள் போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணுறோம். பிடிச்சிருந்தா ஜஸ்ட் லைக் கொடுங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றிங்க. தேங்க்யூ.